நம்ம வீட்டில் வச்சிருந்த தேனி பெட்டியை பத்திரமா வாழை தோட்டத்துக்கு மாத்திட்டோங்க. போன வீடியோவில் வாழை மரங்கள் எல்லாம் கொலை தள்ள ஆரம்பிச்சிடுச்சுன்னு சொல்லியிருந்தோம்ல, அதனால தான் தேனி பெட்டியை இங்கே மாத்தியாச்சு. இப்போ நம்ம தேனி பெட்டி வச்சிருக்க இடத்த சுத்தி நிறைய பூக்கள் இருக்கு. தேனீகளுக்கும் நிறைய உணவு கிடைக்கும். அப்ப நமக்கும் நிறைய தேன் கிடைக்கும். தேனீகளும் ஹாப்பி, நாமளும் ஹாப்பி. இங்க கொண்டு வந்து வச்ச ஒரு வாரத்திலேயே இவங்க அழகா அடைகளை கட்டி தேனும் வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இன்னும் 1 மாதம் காத்திருந்தா போதும். நமக்கு சுவையான இயற்கை தரம் கொஞ்சமும் குறையாம தேனீக்களிடமிருந்தே நமக்கான தேனை நம்ம நேரடியா வாங்கிக்கலாங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கிஃப்ட் சீட்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ பத்தின கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க.